2022 44வது ஐபிஎல் போட்டி மும்பை விசஸ் ஆர்ஆர் இவங்க 2 பேருக்கும் இடையே நடந்திருக்கு. இதில் மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த சீசனில் அவங்களுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் டாஸ் வெற்றி பெற்ற மும்பை அணி பந்து வச்சு தேர்வு செஞ்சாங்க. முதல்ல பேட்டிங் ஆடி ஆர்ஆர் அணியில் ஜாஸ் பட்லர் படிக்கல் ஓப்பனிங் பேராக இறங்கினாலும் படிக்கல் 4வது ஓவரில் 2வது பாலில் 15 பாலுக்கு 15 ரன் அடிச்சிருக்கும் போது கார்த்திக் சோலங்கி போட்ட பாலில் பொல்லாட்டை கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டார். அடுத்ததாக வந்து சஞ்சு சாம்சன் 7 பாலுக்கு 16 ரன் அடிச்சிருக்கும் போது குமார் கார்த்திகேயா போட்ட பாலில் டிம் சவுதிட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டாங்க. அடுத்ததாக வந்து மிச்சல்ஸ் 20 பாலுக்கு 17 ரன் அடிச்சிருக்கும் போது டேனியல் சாம்ஸ் போட்ட பாலில் ரோஹித்தை கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக பொறுப்போட விளாண்ட பட்லர் 52 பாலுக்கு 67 ரன் அடிச்சிருக்கும் போது ஹார்திக் போட்ட பாலில் சூரியகுமார் யாதவ்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டார். அடுத்ததாக வந்து ரியான் பராக் 3 பாலுக்கு 3 ரன் அடிச்சு மெரிடின் போட்ட பாலில் டேனியல் சாம்ஸை கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக அஸ்வின் வந்து அதிரடியாக 9 பாலுக்கு 21 ரன் அடிச்சு லாஸ்ட் ஓவரில் 2வது பாலில் மெரிடின் போட்ட பால் இசான் கிஷன்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக லாஸ்ட் ஓவரை பேஸ் பண்ண ஹெட்மேயர் 14 பாலுக்கு 6 ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க. லாஸ்ட் ஓவரில் மட்டும் வெறும் 3 ரன் 1 விக்கெட்டை வந்து மெரிடியன் எடுத்திருப்பார். லாஸ்ட் ஓவரில் ஒரு 20 ரன் போயிருந்தால் ஆர்ஆர் அணி வெற்றி பெறலாம், ஆனால் போகலை. ஸோ இதனால் ஆர்ஆர் அணி 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 156 ரன்கள் மட்டுமே அடித்தாங்க. மும்பை அணி பந்து வீச்சு தரப்பில் டேனியல் சாம்ஸ் 4 ஓவர் வீசி 32 ரன்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டும், ஹார்திக் 3 ஓவர் வீசி 47 ரன்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டும், மெரிடின் 4 ஓவர் வீசி 24 ரன்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டும், கார்த்திகேயா 4 ஓவர் வீசி 19 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டும் எடுத்திருந்தாங்க. பின்னர் களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி 120 பாலுக்கு 156 ரன் அடித்தா வெற்றி அப்படிங்கிற டார்கெட்டோட களமிறங்கினாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த ரோஹித் சர்மா 3வது ஓவரில் 3வது பாலில் 23 ரன் இருக்கும்போது 3வது விக்கெட் அவுட் ஆகிட்டாங்க. 5 பாலுக்கு 2 ரன் அடிச்சிருக்கும் போது ரோஹித் சர்மா அஸ்வின் போட்ட பாலில் மிச்சல்ஸை கேட்ச் கொடுத்துட்டு தாட்டா காட்டிட்டு வெளில போயிட்டாங்க. அடுத்ததாக டெஸ்ட் மேட்ச் விளாண்ட இசான் கிஷன் 5வது ஓவரில் 4வது பாலில் 41 ரன் இருக்கும்போது 2வது விக்கெட் அவுட் ஆகிட்டாங்க. இந்த மேட்ச்சில் இசான் கிஷன் 18 பாலுக்கு 26 ரன் அடிச்சிருப்பாங்க. அப்போதைக்கு 10 பால் போட்ட பாலில் சஞ்சு சாம்சன்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிருப்பார். அடுத்ததாக வந்து சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இந்த மேட்சை பொறுப்போடு இருந்து மும்பை அணி வெற்றி பெற காரணமாயிட்டாங்க. இவங்க 2 பேருடைய விக்கெட்டை எடுக்க ஆர்ஆர் அணி போராடினாலும் இவங்க 2 பேர் மேட்சை பொறுப்போட அவங்க பக்கம் எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லும். இவங்க 2 பேரும் ஒரு 90 ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாங்க. இருந்தாலும் 14வது ஓவரில் 6வது பாலில் 122 ரன் இருக்கும்போது 3வது விக்கெட்டாக எஸ்கேஒய் அவுட் ஆகிருப்பாங்க. எஸ்கேஒய் இந்த மேட்ச்சில் 39 பாலுக்கு 51 ரன் அடிச்சிருப்பாங்க. இதில் 5 பவுண்டரிகள் 2 சிக்ஸர்கள் அடங்கும். எஸ்கேஒய் விக்கெட்டை சகால் பந்து வீசி ரியான் பராக் கேட்ச் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக திலக் வர்மா 15வது ஓவரில் 2வது பாலில் 122 ரன் இருக்கும்போது 4வது விக்கெட் அவுட் ஆயிடுவாங்க. திலக் வர்மா 30 பாலுக்கு 35 ரன் அடிச்சிருக்கும் போது பிரதீப் கிருஷ்ணா போட்ட பாலில் ரியான் பராக்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிடுவாங்க. திலக் வர்மா அவுட் ஆனதுக்கு அப்புறம் அந்த அணி வெற்றி பெற 55 ரன் தேவைப்படும். 4 ஓவர் கையில் இருக்கும். ஸோ டிம் டேவிட் பொல்லாட் மேட்சை இறுதி வரையும் கொண்டு போய் முடிச்சுட்டாங்க. குறிப்பாக சொன்னால் 17வது ஓவர் சகால் போட்டிருப்பாங்க. அந்த ஓவரில் 10 ரன்கள் அடிப்பாங்க பொல்லாட் டிம் டேவிட் கூட்டணி. 18வது ஓவர் குல்தீப் சிங் போடுவாங்க. அந்த ஓவரில் 13 ரன் அடிப்பாங்க டிம் டேவிட் பொல்லாட் கூட்டணி. 19வது ஓவர் பிரதீப் கிருஷ்ணா போடுவாங்க. அந்த ஓவரோ 8 ரன்கள் அடிப்பாங்க டிம் டேவிட் பொல்லாட் கூட்டணி. லாஸ்ட் ஓவருக்கு 4 ரன் தேவைப்படும். அந்த ஓவரில் முதல் பால்லே பொல்லாட் அவுட் ஆனாலும் லாஸ்ட் ஓவரில் இறுதி பாலில் டேனியல் சாம்ஸ் ஒரு சூப்பராக 6 அடித்து மேட்சை மும்பை அணி வெற்றி பெற காரணமாக அமைஞ்சிருப்பார். மும்பை இந்தியன்ஸ் அணி 19.2 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 161 ரன் அடித்தாங்க. நாட் அவுட் பேட்ஸ்மேன் டிம் டேவிட் 9 பாலுக்கு 20 ரன்னும், டேனியல் சாம்ஸ் 1 பாலுக்கு 6 ரன் அடிச்சு கிரீஸில் இருந்தாங்க. எதிரணி பந்து வீச்சு தரப்பில் இந்த மேட்ச்சில் விஸ்வநாத் சகால், குல்தீப் சிங், அஸ்வின், பிரதீப் கிருஷ்ணா 2 போல் தலா ஒவ்வொரு விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச்சில் மும்பை அணி வெற்றி பெறது மூலம் 7 மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சு இந்த சீசனில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் அணி தொடர்ந்து வெற்றி பெற்று ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய கம்பேக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த வருடம் மும்பை அணி பிளே ஆஃப்குள்ளே போகுமா? இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஒரு கருத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.